word and their sounds related ஆன words இந்த வீடியோல பார்க்கலாம். water அப்படிங்கிறதுக்கு நம்ம splashங்கிற word sound word வரும். coin அப்படின்னா நாணயம்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய sound word jingles. windனா காற்று, அதோடைய sound words whistle. water அதுக்கு நம்ம bubble அப்படிங்கிற வேர்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். bell ஓகே, அதுக்கு நம்ம bomb இல்லனா chim அப்படிங்கிற வேர்ட் யூஸ் பண்ணலாம். பேப்பர் காகிதம் இல்லனா லீவ்ஸ் இலைகள், அதுக்கு ரஸ்ஸல்ங்கிற வேர்ட் வரும். ஹார்ன் அப்படின்னா நம்ம ஒலிபெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய சவுண்ட் டூட். கெட்டில் அப்படின்னா இந்த கொதிக்கல், தண்ணி அடுப்புல வந்து தண்ணி எல்லாம் கொதிக்க வைப்போம் இல்லையா, கெட்டில் அப்படின்னு சொல்லுவோம், அதனுடைய சவுண்ட் வேர்ட் சிங். ஸ்ட்ரீம்ஸ் அப்படின்னா நீரோடை, அதனுடைய சவுண்ட் வேர்ட் மர்மர். ரைஃபிள் அப்படின்னா துப்பாக்கி, அதோட சவுண்ட் வேர்ட் பூம்.